ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் ஸ்பைசிஸ். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முயல் கறி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முயல் கறியா அப்படின்னு யோசிக்காதீங்க. முயல் கறியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதில் ஃபேட் ரொம்ப கம்மி. இப்போ சிக்கன் மற்ற மீட்டு எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதில் லோ ஃபேட், அதே மாதிரி ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. விட்டமின்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் B3, B12, அப்புறம் ஃபாஸ்பரஸ், பொட்டாசியம், இது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கிறது முயல் கறியில். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல முயல் கறியை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி 2-3 தண்ணியில் நல்லாவே வாஷ் பண்ணி அதோட தண்ணி எல்லாம் ட்ரெயின் ஆகிறதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறோம். பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அது கூடவே 8 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, 4 வத்தல் மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சோம்பு பவுடர், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஹாஃப் லெமன். இந்த முயல் கறிக்கு ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த மிளகு தாங்க. இது எங்கள் சைடு காந்தாரி மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. சில சைடு வானம் பார்த்த மிளகு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் இது பேர்ட்ஸ் ஐ சில்லி இல்லைனா பேர்ட்ஸ் ஐ பெப்பர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப மெடிசினல் வேல்யூ ஆனது. இதோட வீடியோ நான் தனியாகவே பண்ணுறேங்க. அது கூடவே சின்ன வெங்காயம். அவ்வளோதான். இப்போ ப்ரிப்ரேஷன் ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்காக முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு மண் சட்டியை எடுத்துருக்கிறேன். மண் சட்டி ஓரளவுக்கு சூடானதுமே அதில் ஆயில் விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கிறேன். அதில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். எப்போவும் மாதிரி வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே எடுத்து வச்சிருந்த வத்தல் மிளகு 2 கிள்ளி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி அது ஓரளவுக்கு வதங்கினதுமே கூடவே எடுத்து வச்சிருந்த இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியதுங்க. எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முயல் கறி கிடச்சிருச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணுங்கள். கூடவே முதல்ல மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பெப்பர் மற்ற மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மியாக தான் மிளகை ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அந்த வானம் பார்த்த மிளகையும் சின்ன வெங்காயத்தையுமே லைட்டாக இடித்து சேர்த்துக்கிறோம். அதோட ஃப்ளேவர் கரெக்டாக இதில் கிடைக்கிறதுக்காக. கடைசியாக கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்மளோட முயல் கறியை ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்படி எல்லாமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். அப்போ தான் எல்லா ஃப்ளேவரும் இந்த மீட்டுக்குள்ளாடியே இறங்கி ரொம்ப நல்லா கிடைக்கும்.
ஓரளவுக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறமா வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கணும். பெப்பர் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட முயல் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து நம்மளோட இடித்து வச்சுருந்த சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கணும். புளி காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு லெமன் பீஸை வந்து அதோட ஜூஸ் எடுத்து விட்டுக்கிறோம். முயல் கறி வந்து ஒமேகா ரிச் அப்படிங்கிறதுனால ப்ரெக்னென்ட் லேடிஸ் இல்லை பால் ஊட்டுற தாய்மார்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லது. ஸோ லாக்டேட்டிங் மதர்ஸ் அண்ட் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து முயல் கறியை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்மளோட முயல் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த முயல் கறியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.